சார் கையெழுத்து ஓகே. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கேப்புகள் எல்லாம் கரெக்டாக வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி எல்லாம் தடவினா தான் நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இஞ்சி பூண்டை வந்துட்டு மிக்சியில் அடித்ததான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி பேஸ்ட்டும் இருக்குது, நீங்கள் பேஸ்ட் வாங்கிக்கிறா யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி மிக்சியில் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம உரலில் இடித்து போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இஞ்சி எல்லாம் வந்துட்டு நம்ம வாய்க்கு இதாகாது. நம்ம இஞ்சி சாப்பிட்டோம்னா காரமாக இருக்கும்ல, அதனால வந்துட்டு இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டிங்களன்னா நல்லாயிருக்கும். இல்லை பேஸ்ட்டுக்கராக இருக்குது, கடையில் பேஸ்ட்டுக்கராக இருக்குது, அதை வாங்கி இது மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இந்த பேக்கெட் வந்து 1/4 கிலோ இருக்குது. இது 3 கோழிக்கு வந்துட்டு 1/4 கிலோ சரியாக போகுமான்னு பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், பார்ப்போம். சரியாக போனால் அதே யூஸ் பண்ணிக்கலாம், பத்தலைன்னா இன்னும் போட்டுக்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு வெறும் மிளகா பவுட்ரு வந்துட்டு மேலே அப்படியே தூவிட்டா, வெறும் மிளகா பவுட்ரு வந்துட்டு மேலே அப்படியே தூவணும். அது அந்த கேப்பில் அந்த சந்திலெல்லாம் வந்துட்டு நல்லா இறங்குற மாதிரி செய்யணும். ரெண்டு பேக்கெட் போட்டு இருக்கோம் 3 கோழிக்கு. ஆனால் காரம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ சிக்கன் மசாலா பொடி போடுறோம். ஏன்னா சிக்கன் மசாலா பொடியும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் மசாலா பொடி 2 பேக்கெட் போடுறோம். இப்போ வந்து 1 பேக்கெட் போட்டிருக்கோம். இன்னொரு பேக்கெட்டும் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கேப்புலாம் வந்துட்டு சிக்கன் மசாலா பொடி வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி நல்லா கலக்கணும், மிக்ஸ் பண்ணோம். அப்போ தான் உள்ளுக்குள்ளே போகும். அந்த நம்ம அறுத்துருக்கோம்ல பீஸாக, அந்த பீஸுக்குள்ளே போனால் தான் நல்லா காரம் இறங்கும். இல்லை அப்படின்னா வந்துட்டு சரியாக காரம் இறங்காது. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இப்போ பாருங்கள் போட்டு தடவுறாங்க பாருங்கள், அதே மாதிரி தடவுங்க. பாருங்க. இப்போ வந்துட்டு முட்டை போடுறாங்க. ஒரு கோழிக்கு வந்து 1 முட்டை. ஆனால் நாங்கள் கம்மியாக தான் போடுறோம். எல்லாரும் அதிகமாக போடுவாங்க, நான் கம்மியாக தான் போடுறோம். ஒரு கோழிக்கு 1 முட்டை போடுறோம். கணக்கு 3 முட்டை உடச்சி ஊற்றுறோம். ஏன்னா 3 கோழி இருக்குல்ல, அதனால வந்துட்டு 3 முட்டை உடச்சி ஊற்றுறோம். அது மாதிரி நம்ம நல்லா தடவிட்டு அந்த கேப்புகள் எல்லாம் கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி நம்ம அந்த மசாலாலாம் உள்ளே விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் அந்த கேப்லலாம் இருக்கு பாருங்கள், அந்த கேப்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விடணும். ஆமாம், அது மாதிரி செய்யணும். அது மாதிரி செஞ்சு தான் அந்த கேப்புகளெல்லாம் மசாலா பச்சினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இப்போ உள்ளெல்லாம் மசாலா போடணும். ஃபுல்லாக மசாலா போட்டதுக்கப்புறம் இது மாதிரி செஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷமாக ஒரு 10 நிமிஷமாக வந்துட்டு அப்படியே ஊற வச்சிடணும். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம்னா ஊற வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு மசாலாலாம் நல்லா போகும். ஒரு 1/4 மணி நேரம் உள்ளே நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போடலாம். இப்போ பாருங்கள் மசாலா தடவிட்டு இருக்காங்க, பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம். அந்த உப்பு போட்ட வீடியோ வந்து நான் உங்களுக்கு சரியாக காட்டல.
மறுபடியும் நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாக வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உப்பை வந்துட்டு தண்ணியில் இருக்கிற கரைச்சி வச்சு நீங்கள் ஊற்றிக்கலாம்ண்ணா. இது மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சியே சம்டைம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு உப்பு அப்படியே இருந்துடும். அதே தண்ணியில் வந்துட்டு நீங்கள் நல்லா தண்ணியில் வந்து கரைச்சிட்டு உப்பை இப்போ அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அதில் ஊற்றிக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம், ஆனால் இருந்தாலும் அந்த வீடியோ நாங்கள் சரியாக காட்டல. இப்போ பாருங்கள், உப்பு போட்டுட்டு நல்லா இது செஞ்சுட்டு இருக்கோம், அந்த மசாலாலாம் உள்ளே போகிற மாதிரி. உப்பு இருக்கு இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தோம். ஆனால் உப்பு வந்துட்டு இப்போதைக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே ஊற விடுவோம். அந்த மசாலாவிலே வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டால் தான் அந்த மசாலாலாம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே நல்லா இறங்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊற விடுவோம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக மசாலா. அடுப்பு பற்ற வச்சாச்சு, வாண்டலாவை அடுப்பு மேலே வச்சாச்சு. வாண்டலா வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறாங்க. எண்ணெய் ஊற்றுறாங்க. ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த 1 லிட்டர் எண்ணெயில் வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு கரெக்டாக உள்ளே முழுங்காது, அது நல்லா தெரியும். இன்னும் மறுபடியும் எண்ணெய் ஊற்றணும். போதும்னு நினைக்கிறேன். எண்ணெய் போதும் நிப்பாட்டுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்துட்டு நல்லா காயணும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கனை எடுத்துட்டு எண்ணெய்க்குள்ளே விடணும். கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் வந்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா 10 நிமிஷம் கழித்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் மறுபடியும் இன்னும் எதனா மிஸ் ஆகிருந்தால் அதுக்குள்ளே கேப்புக்குள்ளே கரெக்டாக போவோம் மசாலா. இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா 10-15 நிமிஷம் அப்படி ஊறினா தான் இது மாதிரி நல்லா மசாலாலாம் உள்ளுக்குள்ளே இறங்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மசாலாலாம். பாருங்கள் நம்ம 3 கோழிக்கும் நல்லா வந்துட்டு மசாலா உள்ளே போயிருக்கு. இது மாதிரி எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கும்போது தொலைவாக இருங்க. ஏன்னா அதில் எண்ணெயில் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா அப்படியே மேலே பட்டுச்சுன்னா அப்படியே பபுள்ஸ் மாதிரி வந்துடும் நம்ம கையிலலாம். கொஞ்சம் பார்த்து தொலைவாக இருங்க எண்ணெய் இது மாதிரி காய வைக்கும் போதெல்லாம். பாருங்கள் நல்லா மசாலாலாம் இறங்கிடுச்சு. இப்போ எண்ணெயும் வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் விட போகிறோம். பார்த்து கேர்ஃபுல்லாக விடுங்க. விடும்போது வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு மேலே தெரிக்கும். பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்களா. ஏன்னா இது வாண்டலா வந்து கொஞ்சம் சின்னசாக இருக்குது. ஆனால் பெரிய வாண்டலா வந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன வாண்டலா. ஒரு டைமு ஒரு கோழி தான் போட முடியும். பெரிய வாண்டலா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாத நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி கொதிக்குதோ, நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. பாருங்கள் அப்படியே திருப்புங்க. பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். அந்த கேப்ல எல்லாம் வந்துட்டு நல்லா போயிட்டு வெந்துடும். அதுக்குள்ளே போனச்சுன்னா நல்லா வேகும். அது 2 சைடு வந்துட்டு அப்படி பிடிச்சா வந்துட்டு அந்த மேக் பண்ணுறது பாருங்கள். இவங்க தான் மேக் பண்ணுறது. sedikit dan
பாருங்க எவ்வளோ எண்ணெய் இருந்துச்சு, ஒரு கோழிக்கே எவ்வளோ எண்ணெய் சாப்பிட்டுருக்கு பாருங்க. வானிலை சின்னசாக இருக்கிறதுனால ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது திருப்பறத்துக்கு. கரெக்டாக அந்த கேப்பில் லைட்டாக அப்படி விலை விட்டா நல்லா மசாலா உள்ளே போகும், நல்லா வேகும். கரெக்ட். நல்லா திருப்பி விடுங்க. Agradece, madrinha.